ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா இது போல் கைரோ ப்ராக்டிஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுவும் சென்னை போல் மெட்ரோ சிட்டியில் இன்னும் அதிகமாகவே இருக்குது. இது போல் ட்ரீட்மெண்ட்டை நம்ம எடுத்துக்கலாமா, அதனால ஏதாவது பெனிஃபிட்ஸ் இருக்கா? கைரோ ப்ராக்டிக் கோர்சஸ் வந்து அதிகமாக யூஎஸ்லையும் யூரோப் கண்ட்ரீஸ்லையும் தான் இருக்குது. இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் கோர்சஸ் அட்டென்ட் பண்ணிவிட்டு அதுக்கான ப்ராக்டிஸை உடனே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இது போல் பண்ணுறதுனால அதனால் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் ரொம்பவே அதிகம்னே சொல்லலாம். என்னென்ன காம்ப்ளிகேஷன் வரும்னு பார்த்தீங்கன்னா நர்வ் இன்ஜுரிஸ் வரலாம், டிஸ்க் ப்ராப்ளம் வரலாம், ஜாயிண்ட் டேமேஜ் ஆகலாம், ஈவன் அட்வர்ஸ் காம்ப்ளிகேஷன் சொல்லக்கூடிய ஸ்ட்ரோக் போல காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸ்டடீஸ் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இது போற மேனிபுலேஷன் டெக்னிக் வந்து டெம்பரரி ஷார்ட் டேர்ம் ரிலீஃப் தான் கொடுக்குமே தவிர லாங் டேர்மா ஒரு கியூரை உங்களுக்கு கொடுக்காது. ஸோ இது போல டெம்பரரி ஷார்ட் டேர்ம் ரிலீஃப்காக உங்களோட லைஃப்பை வந்து ரிஸ்க்ல வைக்காதீங்க.